ஓகே பிளேனும் வலிக்கிட போகுது. நான் நிறுத்தா கொள்ள போகிறேன். பாய் பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நான் உங்கள் வசந்தன் கிரீஸ். நில்லுங்க மறக்காமல் என் சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. பாய் பாய். ஓகே உள்ளேறி இருந்தாச்சு. ஆனால் பக்கத்தில் இருந்தது பார்த்திங்கன்னா ஒரு வயசு போன அம்மா. என்ன கொடுமையை பார்த்தீங்களா? அங்கே போயும் எனக்கு இப்படி தான் செட் ஆகுது. சரி என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு நம்மளும் சுற்றி வச்சு ஃபோட்டோலாம் எடுத்து வீடியோலாம் எடுத்து கொண்டு இருந்தேன். ஃபஸ்ட்டாக இப்போ தான் நான் பிளேனுக்குள்ளே ஏறி இருக்கிறேன். நீங்களாம் ஏறி இருப்பீங்க, பறந்துருப்பீங்க. நான் இப்போ தான் பாருங்களேன். ஓகே டேக்கப் ஆகிறதுக்கு ஓகே ஆகிட்டு போலது. சரி நம்ம இந்த ஏஆர் ஹோசஸ் வந்து நிற்கிறா. என்னவோ சொல்ல போகிறான்னு நினைக்கிறேன். ஒருவேளை பேராசூட் தரப்புறன்னு சொல்லுவாவோ தெரியல. சரி பார்ப்போம். Whenever the seatbelt sign is on, you must return to your seat and fasten your seatbelt securely. Should an oxygen mask like this drop from the compartment above your seat, immediately pull the mask firmly towards you. Place the mask over your nose and mouth with the headband tightly around your head and breathe normally. Place your own mask first before assisting others under your care. Your life vest is under your seat. To use it, slip it over your head like this. Grip on the waistband and pull it tight. At the exit before leaving the aircraft, pull the red tag to inflate life vest. Do not inflate your life vest until you are at the exit, as this would slow down the evacuation flow. Your life vest has an உயிர் போகிற நேரத்தில் தலைக்கு வைக்கிற எண்ணெயை வச்சு நம்ம என்னடா பண்ணுறேன்னு சொல்லி சந்தனத்தில் டைலாக் தான் ஞாபகம் வருது. சரி பிளேன் ரெடி ஆயிடுச்சு. ரன்வேல ஓடிக்கொண்டிருக்குது பாருங்கள். ஓகே டேக்கப் ஆகிட்டு நாங்கள் பறந்து கொண்டே இருக்கிறோம். இப்போ நாங்கள் பறக்க ஆரம்பிச்சிட்டோம். இதில் என்ன ஒரு கொடுமைண்டா, எனக்கு விண்டோ சீட் கிடைக்கல. சண்டை பிடிச்சி எடுக்கலாம்னு பார்த்தோன்னா நம்ம ஒரு கண்டக்டரும் இல்லை. பிரச்சனை இல்லை, அட்ஜஸ்ட் பண்ணுவோமே சொல்லிவிட்டு அந்த அண்ணாட்ட கேட்டு தான் வீடியோ எடுத்துனேன். பிளேனில் சாப்பாடெல்லாம் தருவாங்களாமா. சரி நமக்கு பிடிச்ச இடத்துல நிப்பாட்டினா வாங்கி சாப்பிட்லான்னு பார்த்தேன். அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லையான்னு சொல்லிட்டாங்க. சரி நம்மளும் டிக்கெட்டோடு சேர்த்து ஒரு சாப்பாடு ஒன்று ஆர்டர் பண்ணியிருக்கேன். என்ன தான் வந்திருக்குன்னு தெரியல, எப்படி வருமானு தெரியல, பார்ப்போம் அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கும்போது கொண்டு டேபிளில் வச்சுட்டாங்கங்க சிக்கன் பிரியாணி. இந்த அக்கா தான் வச்சா. தேங்க்ஸ் அக்கா.
ஒரு பிரியாணி மாதிரி இருக்குமோ தெரியல. இது ஏர் ஏசியா பிரியாணி வேறு. சரி என்ன மாதிரி இருக்குமென்று விரித்து பார்த்தேன். பரவாயில்ல அக்கா டாண்டா தேங்க்ஸ்ண்ணா. அப்படியே இது ஒரு மார்க்கமாக இருக்குது. லெக் பீஸ்லாம் இல்லைங்க. லெக் பீஸ் எல்லாம் சாப்பிட்றதுக்கு இங்கே யாரும் இல்லை. சரி நம்ம தான் சாப்பிடணும்னு சொல்லிட்டு தண்ணி ஓட்டலாம் வந்திருந்தாங்க. வெரி குட், தேங்க்யூ ஃபார் யுவர் ஹெல்ப். சாப்பிட்டு முடிஞ்சு சின்னதாக ஒரு நித்திரை கொண்டு எழுப்பினேன். நம்ம இறங்க வேண்டிய இடம் வந்துருச்சு. அங்கே இவங்க அனௌன்ஸ் பண்ணாங்க இன்னொரு 5 மினிட்ஸில் டேக் டவுன் ஆகுதுண்டு. சரி பார்ப்போம் சொல்லிவிட்டு நம்ம இறங்குற இடமும் வந்துருச்சு. டேக் டவுன் ஆகிட்டு இப்போ எங்கே இறங்கியிருக்கிறேன்டா, சிங்கப்பூருங்க. சிங்கப்பூர்லாம் இறங்கியிருக்கேன். நம்ம ஊர் ஏர்போர்ட்டையும் விட பெரிய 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 ஏர்போர்ட்டுங்க இது. சரி ஓகே, இந்த லக்கேஜ் வந்திருக்கும், அதையும் எடுத்துகிட்டு நம்ம போக வேண்டிய இடத்துக்கு போவோம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். பாய் பாய். நான் உங்கள் வசந்தன் கிரீஸ். அந்த மறந்துடாமல் அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை அமர்த்தி விட்டுருங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய் பாய்.